மாசோ நம்ம இந்த சேனல்ல இப்போ என்ன பார்க்க போறோம்னா நம்ம toshiba லேப்டாப் உள்ளத எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு திரும்பி செட் பண்ண போறோம். அத பத்தி இப்போ பார்க்க போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இதுக்குள்ள போலாம். இப்போ நம்ம ஹார்ட் டிஸ்க் ரிமூவ் பண்ணிடுவோம். இதுதான் ஹார்ட் டிஸ்க்கு. இப்போ இதில் வந்து 500 GB இருக்குது ஹார்ட் டிஸ்கில். ஹார்ட் டிஸ்க் அந்த போல்டை கட்டிட்டு அழகாக இப்படி எடுத்தனா வந்துடணும். அடுத்தது ரேம் 2 GB ரேம் இருக்குது, 4 GB ரேம் ஒன்று இருக்குது. ரிமூவ் பண்ணுறேன். இப்போ இது வந்து எக்ஸ்டர்னலாக ஒன்று ரேம் வந்து ஆர்டர் பண்ணுது, நெட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கினது. இப்போ அந்த ஸ்க்ரூ கழட்டினீங்கன்னா உங்களுக்கு கீபோர்டு ரிமூவ் ஆகும். கீபோர்டுக்குன்னு ஒரு ஸ்க்ரூ செட் பண்ணி வச்சுருப்பாங்க. இது வந்து டிவிடியோட ஸ்க்ரூ. இதை ரிமூவ் பண்ணால் தான் டிவிடி ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ண பிறகு தான் ஃபுல்லாக செட்டாக கழட்ட முடியும் நம்ம லேப்பை. போல்டு வரமாட்டேது. கீபோர்டு அப்படியே ரிமூவ் பண்ண வந்துடும். அந்த போல்டை கட்டினீங்கன்னா செட்டாக கையில் வந்துடும். அவ்வளோதான். இப்போ டிவிடிக்கு ரிமூவ் பண்ணியாச்சு. அடுத்தது செட்டாக பாக்ஸி இப்போ ரிமூவ் பண்ண போகிறோம். எல்லா போல்டையும் கட்டிடணும். சைடில் இருக்க எக்ஸ்ட்ரா போல்ட்ஸ்லாம் இப்போ நம்ம கழட்ட போகிறோம் லேப்டாப். போர்ஷன் பார்த்துட்டோம். இப்போ ஃப்ரண்ட் போர்ஷனில் வந்து கீபோர்டை ரிமூவ் பண்ணால் தான் ஃபுல்லாக எஜெக்ட் ஆகும் பின்னாடி இருக்க போர்டு எல்லாம். இப்போ வந்து கீபோர்டில் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்ம அங்கே வந்து ஆன்லைனில் நான் உனக்கு வந்து டூல் கிட் தரேன். அந்த டூல் கிட்டை வந்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க. நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்த்துக்கோங்க, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து ரிமூவ் பண்ண போகிறோம். நம்ம அங்கே ஒரு லாக் இருக்கும். அந்த லாக் ஒன்று அப்படியே சேமாக கீழேயும் அதுமாரி இருக்கும். நம்ம ஒரு லாக்கை புல் பண்ணி எடுத்தனாலே அது ரிமூவ் ஆகும், ஈஸியாக ரிமூவ் ஆகும். நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ கீபோர்டு ரிமூவ் பண்ணியாச்சு. இந்த சிப்பு தான், அப்படியே பட்டுன்னு எடுத்துடாதீங்க. சிப்பை பொறுமையாக ரிமூவ் பண்ணுங்க. அப்படியே தூக்கி விட்டால் சிப்பு கையில் வந்துடும். இப்போ கீபோர்டு நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். ஓகே, இப்போ இது லாக் வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. பேக் போர்ஷன் எடுக்க போகிறோம். இப்போ அதுக்கு முன்னாடி இங்கே நெட் இருக்கும், ஒரு 4-5 ஸ்க்ரூ இருக்கும். அதை மட்டும் ரிமூவ் பண்ணுறோம். ரிமூவ் பண்ணால் தான் பேக்கில் இருக்க பிளேட்டே ஃபுல்லாக ரிமூவ் பண்ண முடியும் போர்டோட சேர்த்து. இப்போ வந்து மவுஸ் பாயிண்டர் பார்க்க போகிறோம். மவுஸ் பாயிண்டர் வந்து அதான் மவுஸ் பாயிண்டர். இது ரிமூவ் பண்ணலாம், அப்படியே தூக்கி விட்டால் ரிமூவ் ஆயிரும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுத்தால் ரிமூவ் ஆயிரும். நீங்கள் மவுஸ் ப்ராப்ளமாக இருந்துச்சுன்னா அந்த ரிமூவ் பாயிண்டரை ரிமூவ் பண்ணிட்டு கழட்டிட்டு சொல்லணுன்னா உங்களுக்கு கரெக்டாக செட் ஆயிரும். இப்போ வந்து அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இப்போ ஸ்க்ரூ லாஸ்ட்டு ஸ்க்ரூ கழட்டுறோம். கழட்டிட்டு பேக் பொசிஷன் வந்து ஃபுல்லாக கழட்ட போகிறோம். இப்போ நீங்கள் அப்படியே கழட்டணும்னு நினச்சிங்கன்னா பின்னாடி இருக்க போல்டை மட்டும் கழட்டிட்டு கழட்ட முடியாது. கீபோர்டை ரிமூவ் பண்ணால் தான் கழட்ட முடியும். இப்போ அவ்வளோதான், எல்லா ஸ்க்ரூவும் எடுத்தாச்சு. பேக் பொசிஷன் கழட்ட போகிறோம். பாருங்கள், நிறைய சத்தம் வரும். அது வந்து உள்ள லாக் கொடுத்துருப்பாங்க. இதில் கொஞ்சம் பொறுமையாக கழட்டணும். ஏன்னா இப்போ வந்து இது வந்து பிளாஸ்டிக் ஃபுல்லாக கவராக இருக்குது, அதனால் உடஞ்சிரும். பொறுமையாக கழட்டினாவே சேஃப்டு. அந்த சைடில் கழட்டியாச்சு. இப்போ பேக் பொசிஷன் கழட்டியாச்சு. இப்போ உள்ளே இப்படி தான் இருக்கும். இப்போ நம்ம சேனலில் வந்து இப்போ எல்லாம் பார்த்தாச்சு. எப்படி ஒரு toshiba லேப்டாப் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டு மாட்டுறது எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இப்போ நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து ஒய்ஃபை டிவைஸு. இது வந்து இப்போ உங்களுக்கு ஒய்ஃபைலாம் ஒர்க் ஆகாத சில லேப்டாப்லாம் இருக்கும். கீழே ஐக்கானும் காமிக்காது, இதுமாதிரி ஒர்க் ஆகாது. ட்ரைவ் போட்டாலும் ஒர்க் ஆகாது. அதுக்கு இந்த இதை வந்து நெட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கணும். நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், வாங்கிக்கோங்க, பை பண்ணிக்கோங்க.
அடுத்தது வந்து ஏதாவது உங்கள் லேப்பை வந்து ப்ராப்ளம் இருக்குன்னா நீங்கள் இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு போட்டிங்கன்னா உங்களோட லேப் ஹேங் ஆகாமல் ஃபாஸ்ட்டாக இருக்கும் லேப்பு. மெயினாக அந்த ஃபேன் இருக்குங்களே, அந்த ஃபேனுக்குள்ளே தான் நீங்கள் பொறுமையாக துடைக்கணும். ப்ரெஷ்ஷு தான் மெயினாக யூஸ் பண்ணிக்கணும், ப்ரெஷ்ஷு தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகே, அடுத்தது இதுதான் மவுஸ் ஸ்டாண்ட். இந்த மவுஸ் இதை வந்து நீங்கள் உங்களுக்கு டச் ஒர்க் ஆகலைன்னா இதை ரிமூவ் பண்ணிட்டு நெட்டில் ஆர்டர் பண்ணாலும் வாங்கி மாட்டிங்க. அப்படி இல்லைன்னா இதை க்ளீன் பண்ணிட்டு அந்த ரிமூவ் இப்போ நான் பின்ன ஃப்ரண்ட் பேஜில் காமிச்சல அதுமாரி பின்ன ரிமூவ் பண்ணிட்டு திரும்பி போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக உட்காரும். அவ்வளோதான். ஸ்பீக்கர் ரெண்டும் உங்களுக்கு ஸ்பீக்கர் குவாலிட்டி கம்மியாக இருக்குன்னா இந்த இதுக்கு ஏற்ற லேப்டாப் ஏற்ற மாதிரி ஸ்பீக்கர் வாங்கி செட் பண்ணிக்கலாம் நீங்களே. சீமஸ் பேட்ரி இதை வந்து சொல்லணும்னு நினச்சேன். இதில் வந்து பேட்ரி இதில் இல்லை, ஆனால் நீங்கள் சீமஸ் பேட்ரி போட்டால் உங்களுக்கு லேப் நல்லாயிருக்கும். அந்த பயஸ் அந்த சீமஸ் பேட்டரியில் வந்து பாஸ்வேர்ட் பயஸில் போட்டு வச்சுருந்தீங்கன்னா ரீசெட் ஆயிரும், அதுக்காக தான் இருந்தது. அடுத்தது வந்து தேங்க்யூ வியூவர்ஸ்.